Hello friends, welcome to Januba's kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினா ஒரு non-veg ரெசிபி தான் பார்க்க போறோம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச chicken piece ரெசிபி தான் பார்க்க போறோம். chicken piece fry பார்க்க போறோம். வாங்க எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இன்னைக்கு leg piece யூஸ் பண்ணிருக்கேன். இதுக்கு இந்த fry ரொம்ப நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு ரெண்டு leg piece எடுத்துர்க்கேன். அப்புறம் ஒரு பெரிய piece எடுத்துர்க்கேன். நீங்க இத சின்ன pieceல கூட ட்ரை பண்ணலாம். ஆனா leg pieceல ட்ரை பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி Pas de soleil, pas de soleil, pas de soleil, pas de soleil.